Hi friends, welcome to Living Tamil. நான் தான் உங்க பாலா. நீ நம்ம வீடியோல ஹிஸ்டரி பத்தியோ ஜியோகிராஃபி பத்திலாம் பார்க்க போறது கிடையாது. நீ நம்ம ஒரு அவேர்னஸ் டாபிக் தான் பார்க்க போறோம். அதாவது பறவைகளுக்கு நம்மளால செய்யக்கூடிய ஒரு சின்ன உதவியை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க கைஸ் வீடியோக்குள்ள போலாம். தமிழ்நாட்டில் உதயசூரியன் விடியல் கொடுத்த காரணத்தால் என்னென்னு தெரியல, முன்னாடி இருந்ததை விடவே இந்த வருஷம் வெயில் அதிகமாக தான் இருக்குது. வெயில் அதிகமாக இருக்க காரணத்தால் கேமரா லென்ஸில் இது ப்ளூ கலரில் தெரியுது. அதாவது இது பார்க்க ஒரு நியூட்ரான் ஸ்டார் போல காட்சி அளிக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பறவைகள் தண்ணி குடிக்கணும் கிணறுகள், ஏரி, குளம், குட்டைகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்க சமயத்தில் கிணறுகள் எங்கே போச்சுன்னு தெரியல. அதே சமயத்தில் குளம், குட்டைகள்லையும் ஏரிகளையும் நம்ம வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இதனால் பறவைகளுக்கு தண்ணியே இல்லாமல் போயிடுச்சு. மீதி இருக்கிற குளம் குட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து குப்பைகளை கொட்டிட்டு வர காரணத்தால் ரொம்ப மாசடைஞ்சிருச்சு. எக்ஸாம்பிளுக்கு எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்க குளத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எந்தளவுக்கு மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். மாடியிலேருந்து கரெக்டான வியூ கிடைக்காத காரணத்தால் இப்போதைக்கு நான் எங்களோட தோட்டத்துலேருந்து இந்த வியூவை காட்டுறேன். இது எந்தளவுக்கு குப்பைகளாக இருக்குது, மாசடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இப்படி ஒவ்வொரு குளங்களுமே மாசடைஞ்சதுக்கு அந்த குளங்களை சுற்றி வாழ்கிறவங்க தான் காரணம். அப்படி பார்க்க போனால் இந்த குளம் மாசடைஞ்சதுக்கு நானுமே ஒரு காரணம் தான் சொல்லியாகணும். நம்மளோட முன்னோர்கள்லாம் வீட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு வந்திருக்காங்க. எதுக்காகன்னு பார்க்கும்போது வீடு ரொம்பவுமே அழகாக இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தாலையும் பறவைகளுக்கு சாப்பாடு கிடைக்கணும் அப்படிங்கிற காரணத்தாலையும் தான். இந்த வழக்கத்தை இன்னுமுமே பல பேர் பின்பற்றிட்டு வராங்க. அது ரொம்பவுமே ஒரு நல்ல விஷயம். ஆனால் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கோல மாவுகள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கலர் கோல மாவுகள் பெரும்பாலும் கெமிக்கலானது. இந்த கலர் கோலங்களை பெரும்பாலும் பறவைகள் சாப்பிடாது. ஒரு வேளை சாப்பிட்டுச்சுன்னா அது பல வகையான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் அது இறந்து போக கூட பல வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் கோலத்தை வாங்கி வீட்டு வாசலில் ஒட்டிட்டு வராங்க. அப்படி ஒட்டதால நம்மளுக்கும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, பறவைகளுக்குமே ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த காலத்தில் பெரும்பாலும் எல்லாருமே ஓட்டு வீடுகளையும் குடிசை வீடுகளையும் தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் அவங்க வீட்டுக்கு வெளியே தான் பாத்திரங்களையும் உரல்கள் போன்றவற்றெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிற தண்ணி, மழை காலத்தில் பாத்திரங்களில் தேங்கி இருக்கிற தண்ணி இதெல்லாம் குடிச்சிட்டு தான் அந்த காலத்தில் பறவைகள் ரொம்பவுமே சந்தோஷமாக வாழ்ந்தது. ஆனால் இப்போ இருக்கிற மாடர்ன் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லாருமே மாடி வீடுகளில் தான் வச்சுட்டு வராங்க. அப்படி மாடி வீடுகளில் இருக்கிறதால பெரும்பாலும் யாருமே பாத்திரங்களை வெளியே வைக்கிறது கிடையாது. இதனால் பறவைகளுக்குன்னு குடிக்க தண்ணியும் கிடைக்கிறது கிடையாது. இந்த அவலநிலையை நாம் மொத்தமாக மாற்றிட முடியாது. ஆனால் நம்ம ஒவ்வொருத்தவங்களும் முடிவு பண்ணால் இந்த விஷயத்தை நம்ம ஓரளவுக்காவது மாற்றி அமைக்க முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக ஏதாச்சும் பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் பாதிளவு தண்ணி முண்டு மொட்டை மாடியிலோ அப்படி இல்லைனா தோட்டத்திலே வைங்க. அதுவும் பெரும்பாலும் ஒரு பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் பறவைகளோட அழகால் இந்த தண்ணியை முண்டு குடிக்க முடியும். மழைக்காலத்தை தவிர மீதி இருக்கிற காலங்களில் கூட பறவைகளுக்கு கரெக்டான தண்ணி கிடைக்கிறது கிடையாது. இந்த காரணத்தால் தான் வெயில் காலத்தில் இது போல் பாத்திரத்தில் தண்ணி வைங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் முன்னாடி சொன்ன போல் சில பேர் வீட்டிலலாம் கோலமே வைக்கிறது கிடையாது. இப்படி கோலம் வைக்காத காரணத்தால் பறவைகளுக்குன்னு சாப்பாடு இல்லாமல் போயிடுச்சு. இதனால் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு வாய் மட்டும் வச்சிங்கன்னா அது பறவைகளுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக சாப்பாடை கீழே கொட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி கீழே கொட்டுற சாப்பாடை நம்ம ஒரு பவுல்லையோ அப்படி இல்லைனா ஒரு பிளேட்லேயோ வச்சிங்கன்னா பறவைகளுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா அமாவாசைகள்லையும் கிருத்திகைகள்லையும் அப்படி இல்லைனா சாப்பாடு வேஸ்ட்டாகிற தினங்களில் மட்டும்தான் காக்காக்குன்னு சாப்பாடு வைக்கிறாங்க. இதுவே நீங்கள் தினைக்குமே பறவைகளுக்குன்னு சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நாமளும் 4 பறவைக்கு உதவுறோம் அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். நான் சின்ன வயசாக இருக்கும்போது பாரதியாரோட லைஃப் ஹிஸ்ட்ரி படித்தேன். பாரதியார் ரொம்பவுமே கஷ்டப்படுவார். இருந்தாலுமே அவர் தான் சாப்பிட்றாரோ இல்லையோ தான் வீட்டுக்கு வர பறவைகளுக்குன்னு அவர் தானியங்களையும் உணவுகளையும் தொடர்ந்து வழங்கிட்டு வந்திருக்காரு. பாரதியாருக்கு பறவைகள் மேலே ஆசை இருந்த காரணத்தால் தான் அவர் சிட்டுக்குருவிகளை பற்றி பல பாட்டு எழுதியிருக்காரு. சிட்டுக்குருவிகள் எதனால் அழிஞ்சிட்டு வருதுன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க பாருங்கள். நான் மேலே ஐக்கான லிங்க் தரேன். உங்கள் வீட்டில் தோட்டம் அப்படி இல்லைனா விவசாய நிலம் இருந்தால் ஓகே. அப்படி இல்லைனா மாடியில் இதை போல் மாடி தோட்டத்தை வைங்க. இது பறவைகளுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கெல்லாம் மரம் செடி கொடிகள் இருக்குதோ அங்கே தான் பறவைகள் ஜாலியாக விளையாடிக்கிட்டு கற்றுக்கிட்டு இருக்கும். ஆனால் இப்போ வெயில் அதிகமாக இருக்கிற சமயத்தில் எங்கள் மாடியில் இப்போதைக்கு எந்த பறவைகளும் இல்லை. காக்கா தான் 1-2 வந்து போயிட்டுருக்குது. இதே வெயில் இருக்க காரணத்தால் தான் மாடியில் இருக்க நிறைய செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா சூம்பி போயிடுச்சுங்க. இதுவே மழை காலம்னு வரும்பொழுது எல்லா செடிகளுமே ரொம்ப பசுமையாக மாறிடும். அந்த சமயத்தில் நான் எங்கள் மாடியில் இருக்க எல்லா செடிகளையுமே ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் கண்டென்ட் கிடைக்காத காரணத்தால் என்னென்னு தெரியல, யாருக்கும் பிரோஜனமே இல்லாமல் மொட்டை மாடி டூர், பெட்ரூம் டூர், பாத்ரூம் டூர்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் போட்டுட்ருக்காங்க. ஆனால் நாம் இந்த மொட்டை மாடி டூர் மூலிமா நல்ல விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெய்னி சீசனில் இந்த வீடியோ நான் போட ட்ரை பண்ணுறேன்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு நம்மளால் பறவைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு சின்ன உதவியை பற்றி தான் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம பறவைகள் எதனால் அழிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றியும், பறவைகள் மொத்தமாகவே அழிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன நடக்கும், அதாவது பறவைகள் இல்லாத உலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கீழே தெரியுற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அப்புறம் வேறு ஏதாச்சும் டாபிக் பேசணும்னு வச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுறேங்க. தேங்க்யூ கைஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.